கர்த்தாவே, உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேளும். கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது உபாகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்மீது வைத்த அன்பினால் தெரிந்தெடுத்தார் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேலர்களுக்கு அநேக காரியங்களை குறித்து சொல்லும்போது, கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர், வாக்குத்தத்த தேசத்திற்கு போனதற்கு பிறகு நடந்து கொள்ள வேண்டிய விதம், முறைகள் பற்றியெல்லாம் இஸ்ரவேலர்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். கர்த்தர் இஸ்ரவேலர்களை தெரிந்து கொண்டது அவர்கள் மிகவும் திரளான ஜனக்கூட்டம் என்பதற்காக அல்ல, அவர்கள் மீது வைத்த அன்பின் நிமித்தமாகவும் அவர்களுடைய முற்பிதாக்களுக்கு செய்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாகவே தெரிந்து கொண்டு நடத்துகிறார் என்பதாக மோசே இங்கு குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார் என்றால் நம்முடைய தாளந்து, அறிவு, ஞானம், செல்வாக்கு இவைகளால் அல்ல. நம்மிடத்தில் இருக்கும் எந்த ஒரு காரியத்தையும் பார்த்து கர்த்தர் நம்மை தெரிந்தெடுக்கவில்லை. தம்முடைய அளவற்ற கிருபையினாலும் நம்மீது வைத்த அன்பினாலும் தான் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மை அழைத்து தம்முடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கும் கர்த்தரிடத்தில் தாழ்மையும் அன்பு உள்ளவர்களுமாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய அன்பிற்காகவும் நீர் கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். இன்னும் அதிகமாக உம்முடைய கிருபையில் எங்களை பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.